Welcome to N.A Aviary Birds Farm. Splayed leg. சிக்ஸ் பறக்கும்போது இந்த கால் விரிஞ்ச பிரச்சனை அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்மில் ரெகுலராக சிக்ஸ் கரெக்டாக கொடுத்துருந்த பேரண்ட்ஸில் இருந்து திடீர்னு ஸ்பாயில்ட் லெக்கில் சிக்ஸ் வந்துருந்துச்சு. அது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே எல்லா சிக்ஸுமே இறந்துருச்சு. சரி, இந்த கிளச் அப்படி ஆயிடுச்சு, அடுத்த கிளச்சில் சரியாயிரும் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த கிளச்சில் அதே மாதிரி இந்த தடவை இந்த சிக்ஸ் எப்படியாச்சும் காப்பாற்றிடணும் அப்படின்னு எடுத்த ஒரு முயற்சி தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனை எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீடிங் பாக்ஸில் நம்ம போடுற மரசீவலோட அளவு கம்மியாக இருக்கிறனால இந்த பிரச்சனை வருது. இதுக்கு அடுத்த கிளச்சில் பார்த்திங்கன்னா மரசீவல் அதிகமாக போட்டதுக்கப்புறம் அடுத்த வர கிளச்சில் இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வரல. இப்போ இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, நமக்கு ஒரு ரப்பர் பேண்டு ஒரு சின்ன பேப்பர் ஸ்டார் இருந்தால் போதும். சிக்ஸோட காலில் எவ்வளோ லென்த் இருக்கணும், அதோட நார்மல் வித்து அப்படின்ற அளவுக்கு பேப்பர் ஸ்டாரை கட் பண்ணி அதை ரெண்டு காலுக்கு நடுவில் வச்சு ரப்பர் பேண்ட்ஸால் நம்ம லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா, அப்படியே வச்சு நம்ம நெக்ஸ்ட் அவுட் ஸ்டேஜ் வரைக்கும் வளர்த்து வந்தோம், இல்லை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அதை வச்சுருந்தோம் அப்படின்னாலே இந்த கால் வந்து சரியாயிடும். இது நார்மலாக நம்ம உடஞ்ச கைக்கெலாம் திருப்பி வச்சு கட்டு போடுற மாதிரி தான். இந்த மாதிரி செஞ்சாலே நார்மலாக சரியாயிருது. இந்த வீடியோ பூராமே இந்த காலகட்டங்களில் நாங்கள் என்ன மாதிரி பிரச்சனை ஃபேஸ் பண்ணோம், என்னென்ன தப்பு பண்ணோம், அதை எப்படி திருத்திக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். நாங்கள் வந்து முதல்ல முயற்சி பண்ணும்போது 3 சிக்கு எடுத்து ட்ரை பண்ணோம். பட் ஆனால் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி 3யுமே எங்களால் சரி பண்ண முடியல. ஒன்று, நாங்கள் இங்கே வந்து எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸுக்கு வந்து ஃபார்முலாஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும், இல்லை ஹெல்த் மிக்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நாங்கள் என்ன சூஸ் பண்ணோம் அப்படின்னா, சத்து மாவு, இந்த அம்மா சத்து மாவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்துணவு கூடத்துலாம் கிடைக்கும், அதை தான் நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம். அதை நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தீங்க. சத்து மாவை வந்து கொடுக்கும்போது நாங்கள் என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்து மாவு கொடுக்கும்போது நார்மலாக நல்லாவே போய்ட்டு இருந்துச்சு. பட் ஆனால் ஒரு 2-3 வீக்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, சிக்ஸு சரியான சிக்கில் ஒன்று என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, திடீர்னு டெத்தாச்சு. ஏன் டெத்தாச்சு அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்தா, அதில் வந்து அம்மா சத்து மாவு வந்து கொடுக்கும்போது அதில் அந்த திரளாக வந்து கட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து அது சிக்கி நோஸில் அடைச்சி அந்த மாதிரி இறந்துருச்சு. தென் வந்து அந்த ஒரு சிக்கு அதனால் வந்து இறந்துருச்சு. ஸோ இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, சத்துமா வந்து சலிச்சிட்டு சல்லடையில் நல்லா சலிச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வந்துடும். தள்ளு பூராமே வந்து சலிச்சு எடுத்தால் தனியாக பிரிச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வராது. தென் வந்து நாங்கள் 3 சிக்கு ட்ரை பண்ணதில் வந்து ஒரு சிக்கு வந்து இறந்துருச்சு, ஒரு சிக்கு பியூராக குணமாயிருச்சு. இன்னொரு சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அது எப்படி சரி பண்ணுறதுல எவ்வளோ ட்ரை பண்ணோம். பட் ஆனால் வந்து லெக்ஸு முன்னையும் பின்னையும் போனதுனால அதை சரி பண்ண முடியல. பட் ஆனால் வந்து சிக்கு ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ ஸ்பாயில்ட் லெக் சிக்ஸ் வந்தால் முடிஞ்சளவு காப்பாற்றுங்க. அப்படி ஸ்பாயில்ட் லெக் சிக்ஸ் வருது அப்படின்றத வந்து உங்கள் ஃபார்மில் வந்துச்சு அப்படின்னா, முதல்ல மரசீவல் எல்லாம் கரெக்டாக இருக்கா, பேரண்ட்ஸ் வந்து ஃபோர்ஸாக ஃபீட் பண்ணுதா அப்படின்னு செக் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ப்ரீடிங் பாக்ஸில் கீழே வந்து ஒரு வலை அடிச்சிருங்க. அப்படி அடிச்சிட்டிங்க அப்படின்னா சிக்கு பிறந்ததுக்கப்புறம் ஸ்பாயில்ட் லெக்ஸ் பிரச்சனை வரதை வந்து நம்ம ஓரளவுக்கு தடுத்துக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பேட்ஸ் பற்றி, ஃபார்ம்ஸ் பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலுமே நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதை நாங்கள் சரி பண்ணுறோம். தேங்க்யூ.